என்னடி பண்ற? ஃபோன் ஓபன் பண்ணா ஃபுல்லா ஃபுட் ரீல்ஸ் தாண்டி வருது. எனக்கும் பசிக்குதுடி, சாப்பிட போலாமா? பட்ஜெட் இல்ல பாஸ், அதனால தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். இங்க கூட இதெல்லாம் வேண்டாம், உனக்கு சூப்பரா அஃபோர்டபுளா இருக்கிற மாதிரி சூப்பரான ஒரு கடை உனக்கு காமிக்கிறேன், வா போலாம். அப்படி நாங்கள் போன இடம் தான் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் லொக்கேட் ஆகிருக்க விஓசிக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். இங்கே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக திருநெல்வேலியில் உள்ளவங்க தெரிஞ்சிருக்கும். அண்ட் நம்ம விஓசியில் இருக்கிற PVR ஃப்ரைட் சிக்கனுக்கு தான் நம்ம வந்திருந்தோம். இங்கே நம்ம சொல்லி ஆகணும், இவங்களோட சாண்ட்விச் வந்து ரொம்ப ஸ்பெஷல் அண்ட் யூனிக்காக இருக்கும், நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும். இதுதான் அவங்களோட மெனு கார்ட். அண்ட் மெயினாக எங்களோட மொஜிட்டோ சொல்லி ஆகணும், ரொம்பவே சூப்பராக ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. கண்டிப்பாக போனீங்கன்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் எங்களோட மொஜிட்டோலாம். நாங்கள் இங்கே என்ன ஆர்டர் பண்ணியிருந்தோம்னா ஒரு சிக்கன் ஃப்ரைட் மோமோஸ் அண்ட் எங்களோட ஃபேவரட்டான சிக்கன் லாலிபாப் தான் ஜஸ்ட் 69 rupees தான், ரொம்ப அஃபோர்டபுளாக சூப்பராக இருக்கும். தென் ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், நல்ல ஒரு 2 members வந்து நல்லா தாராளமாக சாப்பிடக்கூடிய குவான்டிட்டி. அண்ட் லாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மொஜிட்டோவும் வாங்கியிருந்தோம். இந்த சிக்கன் சொல்லி ஆகணும், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுன்னு இல்லை, இது விங்ஸு பாப்கார்ன் எல்லாம் இருக்குது, எல்லாமே செம்ம சூப்பராக இருக்கும். அண்ட் மேலே அவங்க போகிற அந்த பவுடர் வந்து சூப்பராகவே இருக்கும். தென் இவங்களோட பர்கர் வந்து சொல்லி ஆகணுங்க, செம சீஸியாக உள்ள நிறைய ஸ்டஃபிங் வச்சு இவங்க கொடுக்குற ப்ரைஸுக்கு ரொம்பவே அதிகமான குவாலிட்டி. இவங்களோட ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸுமே ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது, அந்த மசாலாஸ்லாம் வந்து ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு, குவான்டிட்டியுமே நல்லா அதிகம். அண்ட் லாஸ்ட் அந்த மொஜிட்டோ சொல்லி ஆகணும், ரொம்ப சூப்பராக ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு அண்ட் நல்லா இருந்துச்சு. உண்மையுமே ஒரு வாரத்தில் சொல்லப்போனால் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இவங்களோட எல்லா டிஷ்ஷஸுமே ரொம்ப குவாலிட்டியாக பண்ணியிருந்தாங்க. அண்ட் கண்டிப்பாக அதை சொல்லியே ஆகணும், இந்த கடையோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் எதுவுமே ஃப்ரோசனே கிடையாது, ஃப்ரெஷ் சிக்கன் தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த கடையோட யூனிக் டிஷ்ஷஸ் வந்து இந்த ரேப் அண்ட் சீஸ் மோமோஸ், இது ரெண்டும் வந்து இந்த கடையோட யூனிக் டிஷ்ஷஸ். கண்டிப்பாக இந்த கடை பக்கம் வந்தீங்கன்னா நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் எங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடியை கீழே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க அண்ட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா.